வணக்கம். சன்ரைஸ் செய்தி நேயத்துக்காக இந்திய செய்திகளுடன் மஞ்சு மகேஷ். தஞ்சை மாவட்டம் காளிமேடு என்ற கிராமத்தில் குரு பூஜைக்கான 94வது சித்திரை திருவிழா தேரோட்டம் நேற்றிரவு நடைபெற்றது. இதில் அதிகாலை 3 மணிக்கு காளிமேடு பகுதிக்கு அருகே பூதலூர் சாலையில் தேர் வந்தபோது உயர் மின்னழுத்த கம்பி உரசியதில் தேரில் மின்சாரம் பாய்ந்து 2 சிறுவர்கள் உட்பட 11 பேர் உயிரிழந்துள்ளனர். காலை நேரத்தில் நடந்த இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலின் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளதுடன் நிவாரணமும் வழங்கியுள்ளார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தண்டனை அனுபவித்து வரும் பேரறிவாளன் வழக்கு விசாரணையில் ஆளுநரின் அதிகாரம் தொடர்பாக உச்ச நீதிமன்றம் ஆளுநர் அதிகாரம் குறித்து அடுக்கடுக்காக பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. பேரறிவாளனை விடுதலை செய்வதில் ஆளுநருக்கு அதிகாரமா குடியரசுத் தலைவருக்கு அதிகாரமா என்ற குழப்பத்தில் பேரறிவாளன் ஏன் சிக்க வேண்டும் என்று கேள்விகளை எழுப்பினர். அமைச்சரவையின் ஒவ்வொரு முடிவுக்கு எதிராகவும் மாநில ஆளுநர் செயற்பட்டால் அது கூட்டாட்சி அமைப்புக்கே மிகப்பெரிய பாதகமாகிவிடும். மாநில அமைச்சரவையின் முடிவுகளுக்கு எதிராக ஆளுநர் தனது சொந்த கண்ணோட்டத்தில் செல்ல அதிகாரம் இல்லை. மாநில அமைச்சரவை அனுப்பக்கூடிய பரிந்துரைகளை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப ஆளுநருக்கு என்ன அதிகாரம் உள்ளது என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநர் அதிகாரம் குறித்து அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பி தங்களின் கருத்துக்களை தெரிவித்தனர். இறுதியாக இந்த வழக்கில் பேரறிவாளனை விடுதலை செய்வது தொடர்பாக மத்திய அரசு தனது நிலைப்பாட்டை 1 வாரத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று கூறிய உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை புதன்கிழமைக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டது. தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் பெட்ரோல் டீசல் மீதான வரியை குறைக்காமல் மக்களுக்கு அநீதி இழைக்கின்றன என பிரதமர் மோடி குற்றஞ்சாட்டியுள்ளார். கடந்த நவம்பரில் மத்திய அரசு கலால் வரியை குறைத்த போதிலும் சில மாநிலங்கள் பெட்ரோல் டீசல் மீதான வரியை குறைக்கவில்லை என்றும் கலால் வரி குறைவால் ஏற்பட்ட பலன்களை மக்களுக்கு கிடைக்க செய்யாமல் அநீதி இழைத்து விட்டதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி புதன்கிழமை எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை தாக்கி பேசினார். போர் சூழ்நிலை உருவாகி எரிபொருள் விநியோக சங்கிலியை பாதித்துள்ளது. அத்தகைய சூழலில் சவால்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இந்த உலகளாவிய நெருக்கடி பல சவால்களை கொண்டு வருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான கூட்டுறவு, கூட்டாட்சி மற்றும் ஒருங்கிணைப்பு உணர்வை மேலும் மேம்படுத்துவது இன்றியமையாததாக உள்ளது என்று மோடி கூறினார். பின்னர் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்த மோடி கடந்த நவம்பர் மாதம் மக்கள் மீதான பெட்ரோல் டீசல் விலை சுமையை குறைக்க கலால் வரியை மத்திய அரசு குறைத்துள்ளது. எனவே மாநில அரசுகள் வரிகளை குறைத்து அதன் பலனை மக்களுக்கு கிடைக்க செய்யுமாறு மாநிலங்களை மத்திய அரசு வலியுறுத்தியது என்று மோடி கூறினார். இந்தியாவில் வர்த்தகத்தை நிறுத்திவிட்டு சர்வதேச நிறுவனங்கள் வெளியேறுவது குறித்து பிரதமர் மோடியை குறிப்பிட்ட காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி இந்தியாவில் வளர்ச்சியும் வெறுப்பும் ஒன்றாக இருக்க முடியாது என கூறினார். ராகுல் காந்தி தனது பதிவில் இந்தியாவை விட்டு 7 சர்வதேச நிறுவனங்கள் வெளியேறியுள்ளன, 9 தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளன, 649 வர்த்தகங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் 84,000 பேர் வேலை வாய்ப்பை இழக்க நேர்ந்தது. இந்தியாவில் வெறுப்பும் வளர்ச்சியும் ஒன்றாக இருக்க முடியாது. எனவே இந்தியாவை சீரழிக்கும் வேலை இழப்பு பிரச்சனையில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள் என குறிப்பிட்டிருந்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுறுகின்றது. நன்றி, வணக்கம்.